கூரை விரிசல்களின் மொழியை கற்றுக்கொண்டது பழைய ஆவிகள் இன்னும் என் முதுகுக்கு பின்னால் கிசுகிசுக்கின்றன. காலை வந்து விட்டது, ஆனால் என் பெயரை நான் மறந்து விட்டேன். சூரியன் கூட முன்போல் பிரகாசிப்பதில்லை. துன்பம் என் வாசலில் உறங்குகிறது. புயல் மேகங்கள் என் தரை முழுவதும் சிதறுகின்றன. இருளில் நாய் முட்கள் வளர்கின்றன. ஒரு காலத்தில் நம்பிக்கை அடையாளமிட்ட இடத்தில் சிலர் நெருப்பை சுமக்கிறார்கள், சிலர் கருணையை சுமக்கிறார்கள். நான் தப்பிக்க முடியாத ஒரு காலநிலையை சுமக்கிறேன். அவர்கள் சொல்கிறார்கள், உறுதியாக நில், உன் நிலையை தக்க வைத்துக் கொள். ஆனால் மலைகள் கூட நொறுங்குகின்றன. ஆகவே அடிவானத்தை வளைக்கும் பாதைகளை பின்பற்றுகிறேன். கேள்விகள் கேட்காத வானத்தை பின்பற்றுகிறேன். வாடகைக்கு எடுத்த பாதைகள் மங்கலான ஒளியின் கீழ். இன்று இரவு இந்த சுமையை இறக்கி வை. இந்த சோரம் வான மைல்களுக்கு அப்பால் விடியல் எப்படி புன்னகைத்தது என்பது எனக்கின்னும் நினைவிருக்கிறது. என் நேற்றைய தினங்களை சோர்வுற்ற கைகளில் போர்த்தினேன். மௌனம் நிலவிய இடத்தில் என் கவலைகளை விட்டு சென்றேன். நீலத்தை ஒளிர செய்ய வட துருவ நட்சத்திரங்கள் இல்லை. மெல்லிய காலடி ஓசைகள் ஓடுகின்றன. சிலர் அதை அச்சம் என்கிறார்கள், சிலர் அதை வலி என்கிறார்கள். உடைந்த இதயங்கள் ஒருபோதும் முன்போல் குணமடைவதில்லை. குளிர்காலம் வந்து சென்றால் மட்டும் போதும். பனியை வீணெழுவேகவே குணமடைதல் நிகழ்கிறது. நட்சத்திரங்களுக்கு கீழே ஒரு மைல் மறைக்கப்பட்ட வடுக்களுடன் மற்றொரு இரவு. ஆகவே காற்று வீசும் இடத்தில் நடப்பேன். இந்த வாடகை சாலைகளில் ஒரு அந்நியனாக என் வில்லல் மல்லும். மலைகள் இளைப்பாறி இதயங்கள் குணமாகும் வரை. தொலைந்து போன பறவைகளுக்கு கூட எப்படியோ தெரியும். குளிர்கால் எந்தெந்து வானத்திற்கு சொந்தம்.
மரணமல்ல